ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சந்தியா ஹெல்த்தி குக்கிங் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் சண்டே அன்னைக்கு விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வந்து இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கோம், இந்த நாள் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே அன்னைக்கு நான் காலையில் 7 மணிக்கு எல்லாமே கிச்சனுக்கு வந்துட்டேன். தூங்கிட்டு இருந்த என் பையனை எழுப்பி விட்டு காலையிலே கறி வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டுக்கோழி வந்து வாங்கிட்டு வந்திருந்தான். ஒரு கோழி வந்து எடுத்து முழுசாகவே எடை போட்டு அதுக்கப்புறமா அதை உரித்து கட் பண்ணி கொடுத்து விட்ருந்தாங்க. இந்த சின்ன கிண்ணத்தில் இருக்கிறது வந்து கொஞ்சம் எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், அந்த கோழியில் முட்டை கருவெல்லாம் இருந்திருக்கு. அதையும் அப்படியே போட்டு கொடுத்து விட்ருந்தாங்க. நம்ம பிராய்லர் வாங்கினா இந்த மாதிரி பார்க்கவே முடியாது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா என்னன்னு தெரியாது. இப்போ நான் அந்த முட்டையை எடுத்து என் மக வந்து எனக்கு வெங்காயம் கட் பண்ணி தந்துட்டு இருந்தா. அவகிட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அவள் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையை லைட்டாக குத்தி விட்டுட்டா. அது வந்து உடஞ்சிட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் குழம்பு கொதிக்கும்போது இதை போட்டுடலாம். இப்போ வந்து வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் என் மகளும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு 9:30க்கு எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போனாக்கி தான் ஒரு இடத்துக்கு போக முடியும். அதனால சமையலெல்லாம் முடிச்சுடலாம் அப்படின்ட்டு காலையிலே வந்துட்டேன். இன்னைக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்குது. இது வந்து கொஞ்சம் எலும்பு தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ரசம் சூப்பு மாதிரி வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி ரசம்னு சொல்லலாம், சூப்புன்னு சொல்லலாம். அதனால் அதுக்கு கொஞ்சம் மசாலாக்கள் எல்லாமே நான் வந்து வறுத்து அரைச்சிட்டு அதையும் நான் வந்து தாளித்து வச்சுக்கிட போகிறேன். அது வந்து மசாலாக்கள் எல்லாமே ஆற வச்சுட்டேன். அந்த டைமில் இந்த அடுப்பு சும்மா இருக்குது இல்லையா, இதில் வந்து பெரிய சைஸ் குக்கர் வச்சுருக்கேன். இதில் அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கிட்டு, அதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கனை இதிலேயே வந்து வதக்கி வேக வைக்க போகிறோம். நாட்டுக்கோழிங்கிறது வந்து பிராய்லரை விட கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஒரு 4, 5 விசில் வச்சு வேக வச்சோம் அப்படின்னா நல்லா பஞ்சு போல் வெந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நாட்டுக்கோழிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எனக்கு உரிக்கிறதுக்கே டைம் இல்லை. அதனால நான் வந்து என் மகாட்ட பெரிய வெங்காயம் எடுத்து கொடுத்துட்டேன். அவள் வந்து உட்காந்து அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டா. இப்போ அது வதங்கிட்டு இருக்க டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாமே நான் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா டைம் இல்லை. 7 மணிக்கு நான் வந்து கிச்சனுக்கு வந்திருக்கேன். ஒரு 8:30க்கு 8:45 இந்த டைமுக்குலாம் முடித்து எடுத்து வச்சுட்டு தான் நான் அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு கிளம்பணும். அதனால் நான் எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு ஸ்பீடாக வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இந்த மசாலாக்கள் பார்த்திங்கன்னா கடையில் உள்ள மசாலா கொஞ்சம் கூட சேர்க்கலை. எல்லா மசாலாவுமே இந்த சூப்புக்கும் இருக்கட்டும், இந்த குழம்பு இது கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும். இது 2க்குமே நான் வந்து வீட்டில் அரைச்ச மசாலாக்கள் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம எதுக்கு தேவையில்லாமல் கடைகளில் போய் ரொம்ப மசாலாக்கள்லாம் வாங்கி நம்ம பணத்தை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி மசாலாக்கள் கூடலாம் கொஞ்சம் தேவையான வாசனை பொருட்கள் மட்டும் கலந்து நம்ம கூட்டு குழம்புலாம் வச்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது இல்லாமல் ஒரு 50 கிராம் பாக்கெட் வாங்கினாலே ஒரு ரூ. 20 மேலெலாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்தளவுக்கு அந்த மசாலாக்கள் எப்போ ரெடி பண்ணாங்க அப்படிங்கிறது கூட நமக்கு துல்லியமாக தெரியாது. அதில் அதை வந்து பதப்படுத்துறதுக்கு என்ன சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற பொருட்களை வச்சு நம்ம வந்து சாப்பாடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இந்த மசாலாக்கள் எல்லாமே போட்டு அந்த சிக்கன் எல்லாம் போட்டு கலந்தாச்சு. முட்டை கரு தனியாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இதில் போட்டு கலந்துட்டு ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா விசில் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடு வெந்துட்டு இதையும் வடிச்சுக்கிட போகிறேன். இந்த பக்கத்தில் அந்த குக்கரில் வந்து சிக்கன் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த மசாலாக்கள் எல்லாமே வதக்கி ஆற வச்சுருந்தேன். இதையும் அரைச்சி எடுத்துக்கிடணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல வேளை கரண்ட் கட் ஆகலை. ஒரு வேளை கரண்ட் போயிருந்தோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கி விட்டுரும். இப்போ வந்து இது சூப்புக்காக வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கியிருக்கேன். இந்த எலும்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், இதையும் அது கூட போட்டுட்டு நல்லா அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து தண்ணி ஊற்றி இதில் வேக வச்சிடலாம். ஆனால் நம்ம இந்த பாத்திரத்தில் வேக வச்சோம் அப்படின்னா இப்போதைக்கு வேகாது. அதனால் நான் வந்து இதில் குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறேன். குக்கரில் வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும் இல்லையா, அதனால தான். நம்ம வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரங்களில் சேர்த்து வேக வைக்கலாம். அதனால் நான் மொத்தமாக அந்த சின்ன குக்கரில் வந்து இதை மாற்றிட்டு உப்பு எல்லாம் தேவைக்கு சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் வந்து சூப்பாக குடிக்கிறீங்க அப்படின்னா உப்பு வந்து கொஞ்சம் ஒரு 3/4 அளவுக்கு போட்டுவிடுங்க. இது வந்து கொஞ்சம் ரசம் மாதிரி எடுக்கிறீங்க, சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உப்பு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து தேங்காயும் கொஞ்சம் மசாலாக்கள் எல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்ட போறேன். இத வந்து இந்த கிரேவி கூடலாம் சேர்த்துக்கிறதுக்கு. இது வந்து ரொம்ப தண்ணியாலாம் இல்ல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தேங்காய் போடும்போது இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகும். நான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணேன் அப்டின்னா, அந்த அவசர அவசரமா ரெடி பண்ணேன் இல்லையா? அந்த சூப் எல்லாமே கொஞ்சம் எடுத்து கொண்டுட்டு போயிட்டேன். அது கொஞ்சம் குடிக்கிறதுக்கு சரியா இருந்தது. ஆனா வீட்ல இருந்தது வந்து கொஞ்சம் உப்பு கம்மியா இருந்திருக்கு. ஏன்னா என்ன காரணம்னு தெரியல. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா உப்பு வந்து கொஞ்சம் குறைவா தெரிஞ்சிருக்கு. அது என் பையன் வந்து சாப்பாட்டுலலாம் ஊத்தி சாப்பிட்டுட்டு, "உப்பே போடாம வச்சிருக்கீங்க" அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நானும் பார்த்தேன், டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்தது. முதலை விடையும் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியா தான் இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் கொதிச்ச வச்சு பண்ணேன். இது ஒரு சொதப்பல் ஆயிட்டு இன்னைக்கு. ஆனா தனியா குடிக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால தான் நான் சொல்றேன், கொஞ்சம் தனியா குடிக்கிறீங்கன்னா, உப்பு குறைவா பார்த்துக்கோங்க. சாப்பாட்டுல சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு அதிகமா இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே ரெடியாவிட்டு கொஞ்சமா கடைசியா கறிவேப்பில, புதினா அந்த மல்லி இலை மட்டும் தான் போட்டிருக்கேன். புதினா இலை போடல. மல்லி இலைலாம் தூவி அத வந்து இறக்கியாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து அந்த சூப்பும் நல்லா வெந்து ரெடி ஆயிட்டு. மசாலா எப்படி இருக்குது பாருங்க. நான் எல்லா மசாலாவுமே வீட்ல அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். கடையில உள்ள மசாலா இதுக்கும் சேர்க்கல, கிரேவிக்கும் சேர்க்கல. இப்போ இதுவும் கடைசியில கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து எல்லாமே நான் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஆனா நான் காலையிலே சாப்பிடல. நான் வந்து இது எல்லாம் ரெடி பண்ணிட்டு, குளிச்சு கிளம்பி வந்தாச்சு. மணி வந்து ஒரு 9:15 ஆயிட்டு. அவசர அவசரமா எல்லாமே வந்து கொஞ்சம் டிபன்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். நான் நெறைய வீடியோ கால்ல சொல்லியிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே வந்து எனக்கு வீட்ல இருக்கக்கே டைம் கிடையாது. நாளாவ நாளாவ வேலைகள் அதிகமாயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால. பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா இன்னைக்கு சமையல் முடிச்சு, குளிச்சு கிளம்பியாச்சு. இத எடுத்துட்டு நான் வந்து கிளம்ப போறேன். என் மகள போய் பார்க்க போணும். அங்க போனதுக்கப்புறமா எனக்கும் அவளுக்கும் சாப்பிட்ற மாதிரி தான் நான் சாப்பாடு எடுத்துட்டு போவேன். கூட கொஞ்சமா தான் எடுத்துட்டு போவேன். ஒரு வேள அவ கொஞ்சம் நைட்டு சாப்பிட்றேன் அப்படின்னா குடுத்துட்டு வருவேன். இல்லன்னா அத அப்படியே ரிட்டர்ன் கொண்டுட்டு வந்துருவேன். எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது நல்லது தானே! இப்ப அங்க போய் அவள பார்த்துட்டு நான் வந்து மதியம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. உட்காந்து அவளுக்கு வந்து இந்த மாரி சாப்பாடு கொண்டு போனாலே நான் வந்து என் கையால அள்ளி குடுத்து தான் அவள வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு வருவேன். அதுதான் நமக்கு பிடிக்குது. ஏன்னா கொஞ்சம் பிள்ளைங்க தூரத்தில இருக்கும்போது நமக்கு வந்து அந்த சின்ன குழந்தையாவே இருக்கும்போது எப்படி பார்த்தோமோ, அதே மாரி தான் தோணும். இப்போ வந்து கொஞ்சம் சூப்பு குடிச்சிட்டு அந்த டப்பாயில இருந்தது. அதில மிச்சம் இருந்ததையும் இந்த பிளேட்ல ஊத்தி சாப்பாட்டு கூடால வெரசி, அவளுக்கும் அள்ளி குடுத்துட்டு நானும் சாப்பிட்டாச்சு. இப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் அந்த காலேஜுக்குள்ளேயே இந்த மரங்கள் எல்லாமே செடிகள் சூப்பரா இருக்கும் அங்க பார்க்குறதுக்கு. ஆனா, இந்த நல்ல வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த வெயில்ல அந்த செடிகள் எல்லாமே கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி தான் இருந்தது. அத பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து. ஏன்னா, இந்த மாரி பச்சை பசேல்னு செடிகள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். அதனாலேயே நான் அந்த மாரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆசைப்படுவேன். இப்போ ஒன்னொன்னா சுத்தி சுத்தி அங்கங்க நடந்து பார்த்துட்டு, நெறைய ரோஸ் எல்லாம் இருந்தது. ரோஸு வந்து அப்படியே கொஞ்சம் கரிஞ்ச மாதிரி இருந்து. அத பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா, நான் அடிக்கடி போகக்கூடிய இடம் இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து இப்ப நம்ம வீட்ல வச்சு வளர்க்குற செடிகள் கரிஞ்சா எப்படி இருக்கும்? அந்த மாரி தான் தோணிட்டு இருந்தது. இங்க ஒரு மீன் தொட்டி இருக்குது. அந்த மீன் தொட்டியில நெறைய மீன்கள் எல்லாம் இருக்குது. அதையும் வந்து அப்பப்போ போகும்போதெல்லாம் பார்த்து அந்த மீன்கள் எல்லாம் கவனிச்சுட்டு வருவேன். இப்ப இந்த பக்கத்துல ஒரு தொட்டியில ஒரு செடி இருக்குது பாருங்க. அந்த இலைகளுக்கு நடுவே அப்படியே ஒரு பூ டிசைன் மாரி கட்டிங் போட்ட மாரி இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கு பச்சை பச்சேர்ன்னு இருக்கும். பிளாஸ்டிக்ல செஞ்ச மாதிரியே இருக்கும். ஆனா, அதுவுமே இந்த ட்ரிப் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் அப்படியே வாடி தான் இருக்குது. எனக்கு உண்மையாவே இந்த செடிகள் எல்லாம் பார்த்தா நான் வந்து சின்ன குழந்தையாவே ஆவிருவேன். இல்ல பார்க்குறவங்கலாம் பிள்ளைங்களெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. பச்சை பசேல்னு செடிகள் எல்லாம் பார்த்தா இப்படி குழந்த மாரி ஆவிர்றீங்க அப்படின்னுட்டு. இப்போ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து காலேஜுக்குள்ளே இருக்குது. அங்க வந்து ஒரு சின்ன பார்க் இருக்குது. அந்த பார்க்ல போயிருந்து நானும் என் மகளும் கொஞ்ச நேரம் இருந்து ஊஞ்சல்லாம் ஆடிட்டு, கொஞ்ச நேரம் இருந்து பேசினோம். ஏன்னா நம்ம பிள்ளைங்க வந்து தூரத்தில இருக்கும்போது, அவங்கள பார்க்க போகும்போது நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸா பேசும்போது அவங்களும் சந்தோஷப்படுவாங்க இல்லையா? அதனால கொஞ்ச நேரம் பேசிட்டு, அதுக்கப்புறமா அங்க இருந்து கிளம்பி வந்தேன். இந்த இடம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இன்னும் வந்து மழை நேரம்லாம் பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும். நல்லா மெயின்டெயின் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி அப்படியே பிள்ளைக்கு ஒரு டாட்டா போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனிமே வந்து பஸ்ஸில் வரணும். பஸ் எல்லா டைமும் இந்த இடத்துல கிடைக்காது. அதனால கொஞ்சம் கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 5 மணி ஆயிட்டு. வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பாடெல்லாம் இங்க வீட்ல இருந்த ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு அள்ளி குடுத்துட்டு, பாத்திரங்கள் எல்லாம் கழுவ வந்தாச்சு. அவ பாத்திரம் கழுவுறேன்னா, இருந்தாலும் அவளுக்கு கொஞ்சம் எழுத வேண்டிய வேலை இருந்ததுன்னு அப்படி அப்படியே போட்டுட்டா. சரி நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.